ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோடய கிச்சனில் பயன்படுத்திகிட்டு இருக்க நூடுல்ஸ் மேட்டில் ரொம்ப அழுக்காயிடுச்சு, க்ளீன் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அப் சைடை டவுனாக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம தட்டினோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய தூசிகள் எல்லாமே விழுந்துரும். அதுக்கப்புறமா ஹோஸ் வச்சு நான் நல்லா அந்த மேட் ஃபுல்லும் நனைச்சிக்கிட்டேன். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா பாட்டம் சைடு தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட் ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். அதை வச்சுட்டு நல்ல சர்ஃப் பொடி இல்லைன்னா ஏதாவது ஒன்று வாஷிங் பவுடர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடாது. அப்படி ஹேண்டில் பண்ணோன்னா அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருக்கும். அது என்ன ஆகும்னா பிஞ்சு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாம் வெளியில் வரும். அதுக்கப்புறமா நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம்.